அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. ஏவிஎஸ் ஆர்கானிக் யூடியூப் சேனல் மூலிமா உங்களை எல்லாம் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் புல்லிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஆயில் புல்லிங்கை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த ஆயில் புல்லிங்கை அதாவது 2-3 விதமான ஆயில் புல்லிங்கை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் புல்லிங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஆயில் புல்லிங்க்கு முக்கியமாக நம்ம பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அல்லது தேங்காய் எண்ணெய், இது 2 எண்ணெய்கள் மட்டும்தான் ஆயில் புல்லிங் பண்ணணும். மற்ற எண்ணெயெல்லாம் அவ்வளோ எஃபெக்டிவாக உங்களுக்கு இருக்காது. இந்த நல்லெண்ணெயை எடுத்துக்கோங்க. அதுவும் மரச்செக்கு எண்ணெயாக இருக்கணும். அந்த மரச்செக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம எப்போ பண்ணணும் இந்த ஆயில் புல்லிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே வாய் கொப்பளிச்சுட்டு அப்போ இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம ஆயில் எடுத்துக்கிட்டு நம்ம வாயில் போட்டு நல்லா கொப்பளிக்கணும். நல்ல அந்த பல்லு இடுக்குகள் எல்லாமே போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்ம வாய்க்குள்ளே ஊற்றி இந்த மாதிரி கார்கில் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ண என்ன ஆகும்னா, ஒரு 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயிலோட தன்மைகள்லாம் ஃபுல்லுமே மாறி அப்படியே ஒரு வெள்ளை திரவம் மாதிரி உங்களுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம துப்பிட்டு நம்ம வாய்க்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரஷ் பண்ணுறப்போ எந்த மாதிரி மெத்தடை நம்ம யூஸ் பண்ணி ப்ரெஷ் பண்ணால் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். நான் அந்த லிங்கை வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இது ஒரு மெத்தட் ஆஃப் ஆயில் புல்லிங். இந்த மெத்தடில் பண்ணுறப்போ இது சில குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதை வாய்க்குள்ளே வச்சுட்டு அவங்க இப்படி கார்கில் பண்ண முடியாமல் வெளியில் விட்டுருவாங்க. அது ரொம்ப நேரம் வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்படுவாங்க. அது போக பார்த்திங்கன்னா இதை விட இன்னும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதான் நம்ம அடுத்து சொல்லக்கூடிய இந்த ஆயில் புல்லிங் மெத்தட். அதில் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம அதே நல்லெண்ணெய் தான் நம்ம எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம என்னென்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வேப்பிலை. இந்த மாதிரி வேப்பிலை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கும். இந்த வேப்பிலை எடுத்துகிட்டு நிழலில் உலர்த்தி நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கும். பவுடர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கும் வேப்பிலை உங்களுக்கு. இது நம்ம இது ஆர்கானிக் ஷாப்பில் இப்படி பவுடர் டைப்பில் கூட கிடைக்குது. வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணால் இந்த பவுடர் எடுத்துகிட்டு இந்த வேப்பிலை பவுடர் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஆயிலுக்குள்ளே 2 ஸ்பூன், அதாவது 100 ml எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 2 ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி இந்த இதை எடுத்து நம்ம போட்டு இந்த மாதிரி கலக்கணும். அப்படின்னா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கலக்கிட்டா அந்த ஆயிலில் இந்த மாதிரி கலக்கி வச்சிடும். அந்த மாதிரி கலக்கிட்டோம் அப்படின்னா 2 ஸ்பூன் போட்டு நல்லா இந்த வேப்பிலை பொடியை கலக்கி வச்சிடணும். கலக்கி வச்சுட்டு இப்படியே வச்சிடணும். ஒரு 2 நாளைக்கு நல்லா மூடி நம்ம 2 நாள் அப்படியே வச்சிடணும். 2 நாள் வரைக்கும் அந்த சாறு இந்த எண்ணெயில் இறங்கிட்டே இருக்கும். இறங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாள் கழிச்சதுக்கப்புறம் இது வடிகட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஏன்னா இதை நம்ம ஆயில் புல்லிங் தான் பண்ண போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணால், இதில் 1 ஸ்பூன் நம்ம டெய்லியுமே நம்ம என்ன எடுத்துக்கணும், இதுலேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆயில் எடுத்துகிட்டு 1 டம்ளர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஆயில் புல்லிங் பண்ணணும். காலை மாலை 2 வேளையும் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வர்றப்பவும் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய எண்ணற்ற நன்மைகள். அதாவது வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, டெட் செல்னு சொல்லுவாங்க. அந்த அதாவது இறந்த செல்கள் நமக்கு ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா செல்ஸ் இறந்து புது செல் உருவாகிட்டே தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி உருவாகக்கூடிய அந்த டெட் செல் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியேற்றி கொடுக்கும். அந்த டெட் செல்லாம் தேங்கி தான் உங்களுக்கு சளி கழிவுகளாக உருவாகுது. அந்த சளி கழிவுகளுமே அதாவது கபக்கழிவுன்னு சொல்லுவாங்க. அந்த கபக்கழிவுகளையும் வெளியேற்றி கொடுத்துரும். அதே மாதிரி இந்த டெட் செல்களும் அதன் மூலியமாக நம்ம இந்த மாதிரி கார்கில் பண்ணி நம்ம பண்ணுறது மூலியமாக வெளியேற்றப்படும். அது மாதிரி உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய கிருமிகள், அந்த கிருமிகள், அந்த நச்சு கிருமிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாம் இந்த வேப்பையிலையும் இந்த நல்லெண்ணெய் கலந்து நம்ம ஆயில் புல்லிங் பண்ணுறப்போ அந்த அனைத்தையுமே இது வெளியேற்றி கொடுத்துரும். அதாவது நம்ம எல்லா கிருமிகளும் பார்த்தீங்கன்னா வாய் வழியாக தான் நம்ம உடம்புக்குள்ளே போகுது. அதிகமாக அந்த மாதிரி தான் போகுது. அதுக்கு நம்ம இங்கேயே நம்ம அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு நம்ம நோய்கள் நிறைய வராமல் நம்மளால் தவிர்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாயில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாயில் புண்கள் வரும்.
அந்த புண்ணும் வராமல் உங்களுக்கு தடுக்கும், வந்துட்டாலும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஈரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு ஏற்படும். அதே மாதிரி ஈர் வீக்கம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி பலகீனமாக இருக்கவங்களுக்கும் பல்லு ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி இது ரெகுலராக பயன்படுத்திட்டு வரப்போ பல்லில் வந்து நல்லா பளபளப்பு தன்மையும், நல்லா பல் வந்து நல்லா ஒயிட் கலராக மாறிடும். அதாவது கரையெல்லாம் நீங்கிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்குது. இந்த வேப்பிலை கலந்த நம்ம ஆயில் புல்லிங்கும் பண்ணுறப்போ நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ரொம்ப உடம்புக்கு அதிகமாகிடுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடியதுலேயும் இது ரொம்ப முக்கிய பங்காற்றுது இந்த ஆயில் புல்லிங் மெத்தட் வந்துட்டு. அப்போ வந்துட்டு நம்ம உடல் எடையும் நமக்கு குறைச்சி கொடுக்கும். அது நோய் வராமலும் உங்களுக்கு தடுத்து கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்துட்டு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வலி வரும், நிறைய பிரச்சனைகள் தொந்தரவுகள்லாம் ஏற்படும். அந்த மாதிரி தொந்தரவுகளை வரவிடாமல் ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த அதாவது இந்த மாதிரி இந்த ஆயில் புல்லிங்க்கு இருக்குது. அதாவது வேப்பிலை கலந்த இந்த ஆயில் புல்லிங்கை நம்ம பயன்படுத்திட்டு வரதுனால அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆயில் புல்லிங்க்கு இருக்குது. இந்த மாதிரி இதை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வர நம்ம இது வந்து எத்தனை நாளைக்கு பயன்படுத்துகிறோம்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் இது வந்து நம்ம டெய்லி நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு நம்ம ப்ரஷ் பண்ணிக்கணும். அதே மாதிரி காலை மாலை 2 வேளையும் கண்டிப்பாக நைட்டில் வந்துட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஆயில் புல்லிங் பண்ணிட்டு தூங்கணும். அப்படி தூங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து 90% நம்ம நோய்கள் வராமல் நமக்கு தவிர்த்துக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு அந்த மெத்தடை வந்து நம்ம எப்படிலாம் பல் தேய்க்கணும் அப்படிங்கிற மெத்தட் பற்றி நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்து இது பயன்படுத்திக்கோங்க. அந்த மெத்தட்லேயும் நம்ம பல் தேய்ச்சோம் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடல் எடையும் அதிகமாக வந்துடாமல் நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆயில் புல்லிங் மெத்தடு தான் இந்த 2ஆவதாக சொன்ன இந்த மெத்தடு. 3ஆவதாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளியூரில் நம்ம பயணம் பண்ணுறோம், அது இந்த மாதிரி ஆயில் புல்லிங் பண்ண முடியாத இடத்துல இருக்கிறோம், அல்லது மதிய வேலையில் கூட நம்ம பண்ணலாம். அதாவது இது யார் அந்த மாதிரி இல்லை, ஒரு நாளைக்கு 5 தடவை கூட பண்ணலாம். அது வந்து யாருன்னா அதாவது இந்த மாதிரி வாயில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, அதாவது வாய்ப்புண்ணு அதே மாதிரி ஈறுகள் எல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஒரு 5 தடவை கூட பண்ணலாம். அந்த எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிருமிகளை அது வெளியேற்றி கொடுக்கும். அப்போ அந்த டைமில் நம்ம வெளியிலலாம் போயிட்டு எல்லாமே ஆயில் எடுத்துகிட்டே போக முடியாது. அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம எந்த மாதிரி ஆயில் புல்லிங் பண்ணிக்கணும்னா ஏர் புல்லிங் பண்ணணும். ஏர் புல்லிங்னு சொல்லுவாங்க. ஏர் புல்லிங்கிறது எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து வாய்க்குள்ள இந்த மாதிரி காற்று நிறச்சிக்கணும். காற்று நிறச்சிட்டு அந்த மாதிரி பண்ணணும். அதுவும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படி நம்ம பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் வாய் கூப்பிடிச்சிடணும். இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அப்படி பண்ணாதான் எச்சில் வந்து உள்ளே வந்துட்டு உருவாகிக்கிட்டே இருக்கும். அந்த எச்சிலை வந்து நம்ம அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு துப்பிட்டு நம்ம வாய் கூப்பிடிச்சிடணும். இந்த மாதிரி பண்ணுறது தான் ஏர் புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 விதமான புல்லிங்கையும் நம்ம ரெகுலராக டெய்லி நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஆரோக்கியமாகவும் அற்புதமாகவும் நோயற்ற வாழ்க்கையும் ஒரு சிறந்த அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியும். இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்த வியூவர்ஸ் அனைவருக்கும்